உங்களோட சருமத்தில் இப்படி ரேஷஸ் ஆகிறதும் சரி, உங்களுக்கு ரொம்ப முடியாமல் போகிறதும் சரி, உங்களோட குழந்தைகளோட ஸ்கின் இப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு தலைவலியோ இல்லை ரொம்ப ஃபீவர் அடிக்கிறதும் சரி, உங்களோட குழந்தை இப்படி பெருக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறதும் சரி, உங்களுக்கெலாம் ஏன் இப்படி வருதுன்றது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கெலாம் முக்கியமான காரணம் உங்களோட இம்யூன் சிஸ்டத்தை நீங்கள் பார்த்துக்காதது மட்டும்தான். நம்ம உடம்புல இருக்கிற ஒரு சில செல்ஸு தான் இம்யூன் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அது பத்திரமா நம்மளுக்கு பார்த்துக்கிட்டால் மட்டும்தான் நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து நம்மளை பார்த்துக்க முடியும். அந்த வகையில் கண்டுபிடிக்கப்பட்டது தான் இம்யூன் ஹெல்த்துன்ற ஒரு நியூட்ரிஷ்னல் ப்ராடக்ட். இது உங்கள் இம்யூன் ஹெல்த்துக்கான தேவையான நியூட்ரிஷன்ஸை கரெக்டாக கொடுக்குது. என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, துளசி அதோட பெனிஃபிட்ஸே உங்களுக்கு தெரியும். சளி இருமல்லாம் போக்கி உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தருது. அதுக்கப்புறம் காலமேகன்ற ஒரு நிலவேம்பு மூலிகை. நிலவேம்புனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கு. இதுக்காக எவ்வளோ பேர் க்யூவில் நின்று வாங்கியிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். இதை பற்றி நான் சொல்லணும்னு இல்லை. அதுக்கப்புறம் கடுகுன்ற ஒரு மருத்துவம் படைக்கப்பட்ட ஒரு மூலிகை. இது சளி இருமலெல்லாம் போக்கி ஆயுர்வேத முறையில் இந்த மூணுத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி தயாரிக்கப்பட்ட ஒரு சிறந்த மருத்துவம் குணம் படைக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட்டு தான் இம்யூன் ஹெல்த்து. இது உங்களுக்கு வேணும்னாலும் இல்லை இதை பற்றி எதனா டவுட் இருந்தாலும் எங்கள் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தருவாங்க. தேங்க்யூ.